நைட்டு பயங்கரமா இருமல், எனக்கு அடி வயித்துல இருந்து இருமல் வருது, தொண்டை அப்படியே அறுக்கிற மாதிரி இருமல் வருது. இதுக்கு ஒரு சிம்பிள் ரெமெடி நான் ஒண்ணு சொல்லட்டுமா? ஒரு நார்மலா ரொம்ப கொதிக்கிற தண்ணியும் இல்லாம ரொம்ப வெதுவெதுப்பான தண்ணியும் இல்லாம அந்த தண்ணியில ஒரு ஃபுல் டீஸ்பூன் சுத்தமான தேன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சூட்ல நீங்க குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இருமல் வந்துட்டு ஸ்விட்ச் போட்ட மாதிரி நிக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு இந்த ட்ரைனஸ்னால, இன்டைஜஷன்னால, இல்லைன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன்னாலையும் உங்களுக்கு இந்த காஃப் வந்தாலும் இது நல்லாவே உங்களுக்கு கேட்கும். இது உங்களோட உணவு குழாய் நல்லாவே சூதன் பண்றதுனால வறட்சியா இருக்கிறவங்களோட தொண்டையும் அறுக்கிற மாதிரியான இருமலும் வந்துட்டு வர்றது கம்மியாகும்.